അറിഞ്ഞുകൂടാ. പക്ഷേ എങ്കിലും ഒരു ഭർത്താവിന് വേണ്ടി ജീവിക്കുന്ന ഒരു സ്ത്രീ ഞാൻ അനുഭവിച്ചറിയുന്ന വ്യക്തിയാണ്. പിന്നെ ഒന്നുകൂടിയുണ്ട്, അവളുടെ നക്ഷത്രം പൂരാടം, എൻ്റെ തിരുവോണം. മുന്നാളാണ് ഞങ്ങൾ, 35 വർഷമായിട്ട് വലിയ പ്രോബ്ലമൊന്നുമില്ല. ജാതകം നോക്കിയിട്ടൊന്നും അല്ല ജീവിതം എന്നുള്ളത് നല്ലോണം അറിയാവുന്നതാണ്. ഞാൻ എൻ്റെ വ്യക്തിപരമായിട്ടുള്ള ജീവിതമാണ് നിങ്ങളോട് പറഞ്ഞത്. ക്യാമറയിൽ എടുക്കുന്നുണ്ടെന്നും അറിയാം, അത് പ്രൊജക്റ്റ് ചെയ്യാനല്ല. ഞാൻ തുടക്കത്തിൽ നിങ്ങളോട് പറയുന്നു, എൻ്റെ ജീവിതത്തിൽ പകർത്താത്തത് നിങ്ങളോട് പറയില്ല. നിങ്ങൾക്ക് ജീവിതത്തിൽ പകർത്താൻ ബുദ്ധിമുട്ടുള്ളതും പറയില്ലെന്ന് ഞാൻ പറഞ്ഞിരുന്നു. അതുകൊണ്ട് പറയുന്നു, നമ്മളുടെ ജീവിതത്തെ നരകതുല്യമാക്കാൻ നമ്മൾ വിചാരിച്ചാൽ സാധിക്കും, നമ്മളുടെ ജീവിതത്തെ സ്വർഗതുല്യമാക്കാനും നമ്മൾ വിചാരിച്ചാൽ സാധിക്കും. അതുകൊണ്ട് വ്യക്തികളുടെ കുറവുകൾ അന്വേഷിച്ച് പോകലല്ല, വ്യക്തികളുടെ നന്മകൾ അന്വേഷിച്ച് പോവാം. വ്യക്തികളുടെ നന്മകൾ അന്വേഷിച്ച് പോവാം. ധന്യമായിട്ടുള്ളൊരു ജീവിതം, ചിരിച്ചുകൊണ്ടുള്ള ജീവിതം. ഏത് പ്രശ്നം ജീവിതത്തിലുണ്ടായാലും തിരിച്ചറിയുക, ആരംഭമുള്ള എല്ലാത്തിനും അവസാനമുണ്ട്. ഏത് പ്രശ്നം ജീവിതത്തിലുണ്ടെങ്കിലും തിരിച്ചറിയുക, ഒരു പ്രശ്നത്തിന് ആരംഭമുണ്ടെങ്കിൽ ആ പ്രശ്നത്തിന് അവസാനമുണ്ട്. സുഖത്തിനും ആരംഭമുണ്ടെങ്കിൽ അവസാനമുണ്ട്, ദുഃഖത്തിനും ആരംഭമുണ്ടെങ്കിൽ അവസാനം. ജീവിതത്തിലെ എനിക്കും നിങ്ങൾക്കും ജനനമുണ്ടെങ്കിൽ മരണമുണ്ട്, ജനന തീയതി ഉണ്ടെങ്കിൽ മരണ തീയതിയുണ്ട്. ജീവിതത്തിൽ സുഖവും ദുഃഖവും ഉയർച്ചയും താഴ്ചയും ലാഭവും നഷ്ടവും ചിരിയും കരച്ചിലും വരവും പോക്കും നല്ലത് പറയുന്നവരും ചീത്ത പറയുന്നവരും ശത്രുക്കളും മിത്രങ്ങളും ഇതെല്ലാവരുടെയും ജീവിതത്തിലുണ്ട്. പരീക്ഷകളും പരീക്ഷണങ്ങളും എല്ലാവരുടെയും ജീവിതത്തിലുണ്ട്. ഇതെല്ലാം കണ്ട് ഭയപ്പെട്ട് ജീവിക്കലല്ല, ഇതെല്ലാം അനുഭവിച്ചുകൊണ്ട് ജീവിക്കലാണ് ജീവിതം. ഇതെല്ലാം അനുഭവിച്ചുകൊണ്ട് ജീവിക്കലാണ് ജീവിതം. നല്ലോണം ചിരിക്കാൻ പഠിക്കണം, സന്തോഷത്തോടുകൂടി ജീവിക്കാൻ പഠിക്കണം, ഓരോ മിനിറ്റും ആനന്ദിക്കാൻ പഠിക്കണം. പക്ഷേ ഓർമ്മിക്കുക, ഇന്നലെ ചെയ്തതും ഇന്നലെ പറഞ്ഞതും ഇന്നത്തെ ദുഃഖത്തിന് കാരണമാകരുത്. അർത്ഥം മനസ്സിലായി? ഇന്നലെ ചെയ്തതും ഇന്നലെ പറഞ്ഞതും ഇന്നത്തെ ദുഃഖത്തിന് കാരണമാവരുത്. ഇന്ന് ചെയ്തതും ഇന്ന് പറഞ്ഞതും നാളത്തെ ദുഃഖത്തിന് കാരണമാകാത്ത വിധത്തിൽ ജീവിക്കണം. ആവശ്യമില്ലാത്തത് തലയിൽ വെച്ചുകൊണ്ടിരിക്കരുത്, കളഞ്ഞേക്കണം. ചില സ്ഥലത്ത് ചിലർ പറയുന്ന കേട്ടിട്ടുണ്ട്, ചില സ്ഥലത്ത് ചിലർ പറയുന്ന ഞാൻ കേട്ടിട്ടുണ്ട്, 5 കൊല്ലം മുമ്പുണ്ടല്ലോ എൻ്റെ ഭാര്യ അവളെന്നോട് പറഞ്ഞത് ഞാൻ ചത്താലും മറക്കില്ല. ഈ ചത്താലും മറക്കാതെ ഓർമ്മിച്ചുകൊണ്ടിരുന്നിട്ട് എന്താ പ്രയോജനം? എന്നാലും ഞാൻ മറക്കില്ല. അല്ല, ഓർമ്മിച്ചിരുന്നുകൊണ്ട് എന്താ പ്രയോജനം? ഞാൻ മറക്കില്ല ഗോപാലകൃഷ്ണൻ സാറേ, സാറൊന്നും പറയണ്ട, നിങ്ങൾ മറക്കണം എന്ന് ഞാൻ പറഞ്ഞില്ലല്ലോ. ഇത് വെച്ചോണ്ടിരുന്നിട്ട് എന്താ കാര്യം എന്ന് ചോദിച്ചതാ. നമ്മൾ പലപ്പോഴും ആവശ്യമില്ലാത്ത ഭാണ്ഡവും തലയിൽ വെച്ചുകൊണ്ട് പണ്ട് അത് ചെയ്തില്ലേ, ഇത് ചെയ്തില്ലേ എന്നൊക്കെ പറഞ്ഞു. നിങ്ങൾ നോക്കിക്കോളാം, മുലായം സിംഗ് യാദവും അഖിലേഷും തമ്മിൽ രാവിലെ വഴക്കിടും, വൈകുന്നേരം ഒരുമിച്ച് കാണും. പിറ്റേ ദിവസം രാവിലെ വഴക്കിടും, വൈകുന്നേരം ഒരുമിച്ച് കാണും. അവസാന ഇലക്ഷൻ ആവുമ്പോൾ എല്ലാവരും ഒരുമിച്ച് വരും. അത് നിങ്ങൾ ഫോളോ ചെയ്യണമെന്നല്ല പറഞ്ഞത്, കണ്ടുപഠിക്കാനുണ്ട് അതിനകത്ത് പലതും. ഞാൻ നിങ്ങളോട് പറയുന്നു, ഈ ലോകം തന്നെ ഒരു നാടക കളരിയാണ്, നാടകത്തിൻ്റെ കളരി. അവിടെ നടക്കുന്നത് ചിലതൊക്കെ ഇങ്ങനെ കാണുക, നല്ലതെടുത്ത് നന്മകളെടുത്ത് ജീവിതത്തിൽ പകർത്താൻ ശ്രമിക്കുക. നമ്മളുടെ കുടുംബജീവിതം പുറത്തു നിന്ന് ആര് വിചാരിച്ചാലും നന്മയിലേക്ക് കൊണ്ടുപോകാൻ പറ്റില്ല. നമ്മളുടെ കുടുംബജീവിതം, നമ്മളുടെ വ്യക്തിജീവിതം, നമ്മൾ സംസാരിക്കുന്ന രീതി, നമ്മളുടെ പെരുമാറ്റം, നമ്മളുടേതായിട്ടുള്ള ബിഹേവിയറൽ പാറ്റേൺ എല്ലാം നന്നാക്കണമെങ്കിൽ ഐ ഒരക്ഷരമേ ഉള്ളൂ, വി രണ്ടക്ഷരം, യു 3 അക്ഷരം, ദേ 4 അക്ഷരം, ഗ്രൂപ്പ് 5 അക്ഷരം. ഏതാ മാറ്റാൻ എളുപ്പം? ഐ, കാരണം ഒരക്ഷരേ ഉള്ളൂ. ഞാൻ ഐ എന്നുള്ള ഒരക്ഷരം, WEV, അതിന് 2 അക്ഷരമുണ്ട്. ഒരക്ഷരമുള്ള ഐ മാറ്റാൻ ശ്രമിച്ചാൽ ഈ ലോകത്തിലെ എല്ലാത്തിനെയും മാറ്റാൻ പറ്റും. എനിക്ക് നിങ്ങളെയൊക്കെ പച്ച നിറത്തിൽ കാണണമെങ്കിൽ പച്ച ഡ്രസ്സിട്ടുകൊണ്ട് നിങ്ങൾ വരികയാണോ എളുപ്പം? ഞാൻ പച്ച ഗ്ലാസ്സുള്ളൊരു കണ്ണട വയ്ക്കുകയാണോ എളുപ്പം? പച്ച ഗ്ലാസ്സുള്ളൊരു കണ്ണട ഞാൻ വെച്ചാൽ നിങ്ങളെയൊക്കെ പച്ചയായിട്ട് എനിക്ക് കാണാം. അപ്പം എന്നിൽ മാറ്റം വരുത്തിയാൽ നിങ്ങളിൽ മാറ്റം വരുത്താൻ എളുപ്പമാണ്. എപ്പോഴും ശ്രമിക്കാം, വാക്കുകൾ പ്രയോഗിക്കുമ്പോൾ
வாங்மே மதுமத்தமா. நல்ல ரீதி வாக்கள் பிரயோகிக்க படிக்க, நல்ல ரீதி. இன்னே நம்ம சீஃப் மினிஸ்டர் சீஃப் செக்ரட்டரியோட ஒரு வாக்கு பண்ணு, சூப்பர் முக்கியமந்திரி ஆவன் சிரமிக்கருத்த. அது சீஃப் செக்ரட்டரியை சுடிப்பது. அது கொஞ்சம் கூடி மைல்டாய்ட்டு பயன் காரணம் அயள் ஐஏஎஸ் ஒக்கே படிச்சு வந்த ஆளானே, சிறிய பார்ட்டி ஒன்றும் அல்ல, அஞ்சு வர்ஷம் எலக்ஷன் நின்றுட்டு வந்த ஆளொன்னும் அல்ல. அப்போ விலையும் நிலையும் நோக்கி கேட்கிறவராணோ அவரையும் கூடி நோக்கிட்டே வாக்கள் பிரயோகிக்கும். அச்சனோடு சம்சாரிக்கிற ரீதி அல்ல அம்மையோடு, அச்சனோடும் அம்மையோடும் சம்சாரிக்கிற ரீதி அல்ல டீச்சரோடு, இவரோடு மூணு பேரோடும் சம்சாரிக்கிற ரீதி அல்ல பர்த்தாவினோடு, இவரோடு நாலு பேரோடு சம்சாரிக்கிற ரீதி அல்ல மக்களோடு சம்சாரிக்கிறது, இவரோட அஞ்சு பேரோடு சம்சாரிக்கிற ரீதி அல்ல போலீஸ்காரனோடு சம்சாரிக்க, இவரோட ஆறு பேரோடு சம்சாரிக்கிற ரீதி அல்ல பஸ்ஸில் கண்டக்டரோடு சம்சாரிக்க. எல்லாம் வத்தியாசம் உண்டு. தன்னைத்தானே நம்ம அக்கோமடேட் செய்யும் சம்சாரிக்கிற ரீதி, அதுபோல ஜீவிக்கிற ரீதியும் நல்ல ரீதி ஆகணும். தன்யமாய்டுள்ளொரு ஜீவிதம். ஒரு திவசம் போலும் இன்னே செய்ததோர்த்து துக்கிக்கேண்டி வரருது. சிலரக்கே ஞாபக கண்டிப்பா வாசிப்புறத்து கேறி டைவோர்ஸ் நோட்டீஸ் கொடுக்க. திருச்சூரில் ஒரு கோளேஜில், அதேபோல பாலக்காடு ஒரு கோளேஜில், ரெண்டு கோளேஜிலே பேர் ஞாபகம்ல. ஆ கோளேஜில் ஞான் ஸ்டேஜில் கேறியப்போ அப்படத்த மதர் சுப்பீரியர் அப்படத்தை கன்னியாஸ்திரி என்னோடு பண்ணது, சாரே கழிஞ்சாழ்ச ஈ திவசம் இவடத்த பிள்ளேர் 2200 பெண்குட்டிகள் ஒரு க்ளாஸ் உண்டாயிருந்து. எந்த க்ளாஸ் அறியோ? அட்வக்கேட்டுமார் க்ளாஸ் எடுத்ததான். நீங்களே நீங்கள பர்த்தாவ் உபதிரவிக்கானெங்கில் ஏதக்க தரத்திலான உபதிரவிச்சது என்னதி டோக்குமெண்ட் உண்டாக்கி வைக்கணும். ஃபோட்டோ எடுத்து வைக்க பற்றி ஃபோட்டோ எடுத்து வைக்கணும். எத்த மணிக்கு எத்த சமயத்தினான நீங்களை உபதிரவிச்சது எல்லாம் டோக்குமெண்ட் எடுத்து வைக்கணும். இந்த கோடதி போகண்டி வரையாணில் நீங்கள பர்த்தாவ் நீங்களே அங்கே உபதிரவச்சு இங்கே உபதிரவச்சு பண்ணுறதும் காரியம் இல்ல. அதினக்கெ தெளிவு நிரத்தியாலே நீங்களுக்கு முன்போட்டு போகட்டும். இது பரஞ்சோண்டான என்ன ஸ்டேஜி கேட்டது. இப்போ ஞாபகம் பண்ணு, கழிஞ்ச ஆய்ச்சையில் குறை அட்வக்கேட்டுமார் பையன் பாடில்லாத்த வாக்கில் பண்ணால் இத்தையும் தரம் தாழ்ந்த வக்திகளை உபயோகிச்சு ஈ ஒரு க்ளாஸ் 2200 பெண்குட்டிகளுக்கு எடுப்பது ஆரான? ஆ பாரியும் பர்த்தாவும் தம்பில் நல்ல ரீதி ஜீவிக்கணும், அதில் அட்ஜஸ்ட் செய்தல்ல அக்கோமடேட் செய்து ஜீவிக்கணும். குறச்சக்கே குறவகள் ரெண்டு பேருடையும் கூட்டத்தில் உண்டும். அதுக்கெ க்ஷமிச்சும் அதுபோல தான் மறந்தும் ஃபர்கீவ் ஆன் ஃபர்கெட்டிலூட ஜீவிக்கணும் என்ன பகரம் அதினக்கெ தெளிவுண்டாக்கி நீங்கள் ரெண்டு பேரும் கூடி கோடதி போயாலே ஞங்கள்க்குள்ள பைச கிட்டுள்ளு. அவசானத்தை பாகம் பண்ணிட்டு அட்வக்கேட்டுமாரல்லே, அவருக்கு பைச கிட்டுணி பாரியும் பர்த்தாவும் தம்பில் தம்பி தள்ளணும். அது ஈ அட்வக்கேட்டுமாரை விழிச்சு இங்கே ஒரு க்ளாஸ் எடுப்பிச்ச ஆ டீச்சேர்ஸி அவஸ்தெந்த பெண்குட்டிகளோட பாகம் சேர்ந்து அவரை சரட்சிக்கான பேரில் ஒரு குடும்பத்தில் தன்யமாக ஜீவிக்கேண்டதில் விட்டுவீழ்ச்சகள் செய்யணும் பயன பகரம் அதினக்கெ தெளிவெடுத்து பாரியும் பர்த்தாவும் தம்மில் ஜீவிதம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு அவசானம் வரை தெளிவுண்டாக்கன் நடக்கணும். எதினா பாரிய பர்த்தாவ் தள்ளியதினும் பர்த்தாவ் சீத்த பண்ணதினும். பஷே ஞானோடு பயும், அம்மையை தெரஞ்செடுக்கன் சுவாதந்திரம் இல்ல, அச்சனை தெரஞ்செடுக்கன் சுவாதந்திரம் இல்ல, ஆணாய்ட்டு ஜனிக்கணுமோ பெண்ணாய்ட்டு ஜனிக்கணுமோ தீர்மானிக்கன் சுவாதந்திரம் இல்ல. நமக்கு வெளுத்த தொலி வேணோ கருத்த தொலி வேணோ தீர்மானிக்கன் சுவாதந்திரம் இல்ல, ஏது வீட்டில் ஜனிக்கணும் தீர்மானிக்கன் சுவாதந்திரம் இல்லாத்த நம்மளுக்கு நீங்கள்க்கு ஏது தரத்திலுள்ள பர்த்தாவினை ஸ்வீகரிக்கணும் தீர்மானிக்கன் சுவாதந்திரம் உண்டு, ஏது தரத்திலுள்ள பர்த்தாவினே வேணும் தீர்மானிக்கன் சுவாதந்திரம் உண்டு. ஆ சுவாதந்திரம் தன்யமாய்ட்டு உபயோகிக்க. எட்டு வாக்கள் பயம் வேணமெகில் எழுதியெடுக்க. வித்ய நீங்களுக்கு பிரயோஜனம் ஆரெகிலும் எழுதியெடுத்து பின் அங்கோட்டும் இங்கோட்டும் கொடுத்தாலும் வித்ய எட்டு வாக்கள் அது நீங்களுக்கு பிரயோஜனப்படும். பிரத்யேகிச்சு ஸ்ரீநாராயண குருதேவன் பண்ண வரி கூடி ஆயதொண்டு ஒத்திரி பிரயோஜனப்படும். நீங்கள் விவாஹம் கழிக்காத்தவர்க்கான ஞானிப்போ தருந்தது. வித்ய நீங்களோட அக்காடமிக் குவாலிஃபிக்கேஷனும் நீங்களுக்கு வரான் போகிற வக்தியட அக்காடமிக் குவாலிஃபிக்கேஷனும் நோக்கிட்டே கல்யாணம் கழி. வித்ய வித்தம் குலம் ரூபம் மனம் சீலம்
ஆரோக்கியம், பிராயம், வித்ய, வித்தம், குலம், ரூபம், மனம், சீலம், ஆரோக்கியம், பிராயம், எட்டெண்ணம். ஒரு அஞ்சு மினிட்டு இது கூடி பண்ணிட்டு அவசானிப்பிக்க. நீங்கள் வித்ய, வித்தம், குலம், ரூபம், சீலம், பிராயம், ஆரோக்கியம், மனசிலாய்? நீங்கள் எத்த வித்தியாசம் உண்டு, நீங்கள் உட்பி வரனு அல்ல பர்த்தாவான் போய் எத்த வித்தியாசம் உண்டு அறியணும். வித்ய வித்தம் நீங்கள சாம்பத்திக நில, அவருடைய சாம்பத்திக நில, வித்ய வித்தம் நீங்கள பேக்ரௌண்ட், நீங்கள் வரான் போகிற ஆளுடைய பேக்ரௌண்ட் நல்லோணம் அறியணும். நீங்கள் ஏது மதத்தில் உள்ள ஆளாவட்டே பெட்ட ரூபம் கண்டு சாடி வீழல்லே, அகத்தேக்காளும் சௌந்தர்யம் வேண்ட, புறத்தேக்காளும் சௌந்தர்யம் வேண்டது அகத்தான. வித்ய வித்தம் குலம், குலம் வச்சா மனசிலாய்? பேக்ரௌண்ட். ரூபம் நீங்கள ரூபம், நீங்கள் மெலிஞ்ச சாலீனாணில் அது அனுசரிச்சு யோஜிக்கிற ஒராளே தெரஞ்செடுக்கவும். சம்பத்து கூடுதலுண்டு. எனிக்கறியம் எந்த ஒரு சுகத்தின் மகள் எஷையில் பண்ணால் ஐஸ்வர்யலட்சுமியை போல உள்ள ஒரு குட்டியே விவாஹம் கழிச்சு கொடுத்தது கறுத்து கறுத்து பீமாகாரனாய்ட்ல ஒருவன். எந்த கொடுக்க காரணம் அறியோ? கொடுக்க காரணம் ஈ வீட்டில் உள்ளவர் முழுவதும் டோக்டர்மரா. ஒரு ஒரு 200-300 கோடி ரூபாய சொத்து அவர்க்கு. உறப்பிச்சு ஏது பிரதேசத்துள்ளவரா ஞாபக 300 கோடி ரூபாய சொத்து கண்டிப்பான ஈ ஐஸ்வர்யபூர்ணமாய்ட்ல ஒரு குட்டியை கேறி அங்கேட மகனு கொடுத்தது. ரெண்டும் தம்மில் அஜகஜாந்தரண்ட. ஒரு தரத்திலும் ஞா நோடு பண்ணு அங்கே உள்ளதில் கேறி சாடி வீழல்லே. சம்பத்து இன்னில் நாளே உண்டாகாம் நீங்கள்க்கு, பட்சே நீங்களுமாய்ட்டு யோஜிச்சு போகிற, அவருமாய்ட்டு யோஜிச்சு போகிற ஒரு ஜென்மம் ஒலே விவாஹம் உள்ளு பூர்வாதிகம் பங்கியாய்ட்டு கழிக்க பற்றிய. அர்த்தம் மனசிலாய்? பூர்வாதிகம் பங்கியாய்ட்டு பண்ணால் நிரந்தரம் கழிச்சு கொண்டு போகும் பற்றினதல்ல விவாஹம். இப்போ வித்ய வித்தம் குலம் ரூபம் மனம், ஆ வக்தியட மனசெங்கனையுண்டும் திச்சறியுக. நீங்கள மனஸ் அங்கோட்டும் இங்கோட்டும் திறந்து பரைய, எகிரகங்கள் எந்த, நீங்கள ஆகிரகங்கள் எந்த, இது வேண்டி 15 மினிட்டு செலவாக்கிறது ஜீவிதம் முழுவதும் பிரயோஜனப்படும். வித்ய வித்தம் குலம் ரூபம் மனம் சீலம் நீங்கள் வெஜிட்டேரியனும் மட்டாள் நோன் வெஜிட்டேரியனும் அல்லது திச்சும் ஆனால் பிரஷ்னு. நீங்கள் கிரிக்கெட் களியே இஷ்டமல்ல, அய்க்கு கிரிக்கெட் அல்லாண்டு வேறொன்னும் இஷ்டமல்ல. நேரத்தை பரைய, அயட் இஷ்டம் மாற்றணும்னோ நீங்கள இஷ்டம் மாற்றணும்னோ அல்ல, பரஸ்பரம் அறியுக எந்த இஷ்டானிஷ்டங்கள். மனசிலாய்? ஒன்று கூடி, வித்ய வித்தம் குலம் ரூபம் மனம் சீலம் பிராயம் ஆரோக்கியம். ஜாதகம் சேரல எதுபஞ்சு ஏதெங்கிலும் பிராயக்காரனை கேறி கெட்டல்லே, நீங்கள் யோஜிச்ச பிராயத்தில் நீங்கள் நல்ல ரீதி ஞான் திறந்த மனசோடு கூடிய ஞாபகம் பண்ணது. பசே ஞானிது பரையுமோ எட்டு பொருத்தம் பரையுமோ நீங்கள முகத்து இத்த சீரியஸ் ஆயிட்டுள்ள ஒரு லுக்கு உண்டாகும் ஞாபகம் பிரதீட்சி இல்ல. நன்றி. அதா அதான வேண்டது. ஈ காரியம் பரையுமோ பலப்பழும் பலரும் சிக்க சிக்காத்த, இப்போ ஞான் பண்ணப்பழான நீங்கள் சிச்சது நேரத்தை சிச்சுள்ள, அது நீங்கள மனசின் மகத்துவான. அறியணும், நீங்கள ஜீவிதம் தீர்மானிக்கிறது நீங்கள, அச்சன் அம்மையுடையும் அனுகிரகம் அது தீர்ச்சியாயிட்டும் வேணும். அவரான தீர்மானிக்கிறதெங்கிலும் யோஜிக்காத்ததில் பை ஃபோர்ஸ் யோஜிக்கருது. எல்லா நன்மகளும் உண்டாகும். எல்லா நன்மகளோடும் கூடி நம்மள ஜீவிதத்தில் பார்ட்னரை தெரஞ்செடுக்கோ ஓர்மிக்க, அம்மையும் அச்சனும் பர்மனன்ட் ஆகிட்டு நீங்கள கூட்டத்தில் இல்ல. குறே கழியுமோ அவர் யாத்திரையாய்ட்டு போகும். பாக்கி ஜீவிதம் நீங்களேதான். அதுகொண்டு வழியே கூட போகிறவன் ஒரு கண்ணடச்ச சைட்டடிச்சிட்டு அவனோடு நீங்கள் இஷ்டம் தோந்திட்டு போய் கெட்டல்லே. ஆணுங்கள் பலப்பழும் அவனவன் காரியம் நோக்கா பற்றியவரான. அறிஞ்சோண்டு ஞாபக வாக்களான விமர்சிச்சோண்டு பயனதல்ல. லோகத்தில ஏது புருஷ மிருகவும், லோகத்தில ஏது புருஷ மிருகவும், மனுஷனல்ல ஞாபகது, ஏது மெயில் ஆனிமலும் ஸ்திரீயில் நின்று சாரீரிக சுகத்தினான ஆதம் பிராதியம் கொடுக்க. ஸ்திரீ என்னும் புருஷனில் நின்று மானசிக சுரட்சக்கான பிராதியம் கொடுக்க. ஸ்திரீ புருஷனில் நின்று மானசிக சுரட்சக்கு கொடுக்கும்போது புருஷன் மிக்கவாரும் சௌந்தர்யத்தில் எக்ஸ்டேர்னலான நோக்க.
ഇത് ഞാൻ പറഞ്ഞത് നിങ്ങൾക്ക് മനസ്സിലായാലും ഇല്ലെങ്കിലും എനിക്ക് വിരോധമില്ല അറിയിക്കാനുള്ളത്. റോട്ടിലൂടെ പോകുന്ന സൈറ്റടിക്കുന്നവനോ അതല്ലെങ്കിൽ അവൻ്റെ കാര്യം നോക്കുന്നവനോ ഇവരൊക്കെ ചെന്ന് പ്രേമിക്കുകയും കെട്ടുകയും ചെയ്യുമ്പോൾ പലപ്പോഴും അവനും രണ്ടും മൂന്നെണ്ണത്തിനെ കെട്ടിയിട്ട് രണ്ടും മൂന്നും കുട്ടികളുള്ളവരായിരിക്കും എന്നുകൂടി മറക്കരുത്. അതാണിപ്പോൾ ധാരാളം സംഭവിക്കുന്നത്. അതുകൊണ്ട് ഓർമ്മിക്കുക, നിങ്ങളുടെ ജീവിതത്തിൻ്റെ സുരക്ഷ നിങ്ങളുടെ കയ്യിലാണ്. നല്ലവണ്ണം ചിന്തിച്ച് വിചാരത്തിൻ്റെ അടിസ്ഥാനത്തിൽ, വിചാരത്തിൻ്റെ അടിസ്ഥാനത്തിൽ വരും വരായികകൾ തിരിച്ചറിഞ്ഞ് നന്മയുടെ പന്താവിലൂടെ പോയിട്ട് വേണം. ഇതിൽ വിവാഹം കഴിക്കാത്തവരുണ്ടെങ്കിൽ അവരുടെ ജീവിതത്തെ മുമ്പോട്ട് കൊണ്ടുപോകാൻ. വിദ്യ, വിത്തം, കുലം, രൂപം, മനം, ശീലം, പ്രായം, ആരോഗ്യം, ഇതാണ് യഥാർത്ഥത്തിൽ വേണ്ടത്. അല്ലാതെ രാശിപ്പൊരുത്തം, രാശ്യാധിപൊരുത്തം, സ്ത്രീ ദീർഘപൊരുത്തം, ഗണപൊരുത്തം, രജ്ജുപൊരുത്തം, വേദപൊരുത്തം, ഇതേപോലെ ദിനപ്പൊരുത്തം, നക്ഷത്രപ്പൊരുത്തം തുടങ്ങി 10 പൊരുത്തത്തേക്കാൾ അത് തെറ്റാണെന്നല്ല പറഞ്ഞത്. അതിനകത്തും കുറേയൊക്കെ നന്മകളുണ്ട്. അത് ശരിയോ തെറ്റോ എന്നുള്ളതിനേക്കാൾ ഉപരി ജീവിതത്തെ ബുദ്ധിക്കും യുക്തിക്കും ശാസ്ത്രത്തിനും നിരക്കുന്ന വിധത്തിൽ ധന്യമായ ഒരു കുടുംബജീവിതം നയിക്കാം. ആരെ വിവാഹം കഴിക്കുമ്പോഴും അമ്മയുടെയും അച്ഛൻ്റെയും അനുഗ്രഹമില്ലാതെ കഴിക്കരുത്. അമ്മയുടെയും അച്ഛൻ്റെയും കാല് തൊട്ട് വന്നിച്ച് അവരുടെ വലത്തെ കൈ നിങ്ങളുടെ തലയിൽ വെച്ച് അനുഗ്രഹം വാങ്ങിച്ചിട്ടേ കഴിക്കാവൂ. സിനിമയിൽ കാണുന്ന മാതിരി ഇഷ്ടമുള്ളവൻ്റെ കൂടെ ഓടിപ്പോയി, ഒളിച്ചോടിപ്പോയി വീട്ടിൽ ചെന്നിട്ട് കരഞ്ഞിട്ട് കാല് പിടിച്ചിട്ട് ജീവിക്കേണ്ടി വരരുത്. ചങ്കൂറ്റത്തോടുകൂടി ജീവിക്കാം. ഒരു മരണമേ ഉള്ളൂ ജീവിതത്തിൽ, ആ മരണം ധീരമായ മരണമായിരിക്കണം. ചങ്കൂറ്റത്തോടുകൂടി നന്മ ഏതെന്ന് തിരിച്ചറിഞ്ഞ് സത്യം, ധർമ്മം, നീതി, ന്യായം ഈ നാലെണ്ണം വിട്ട് കളിക്കരുത്. സത്യം, ധർമ്മം, നീതി, ന്യായം ഈ നാലെണ്ണം വിട്ട് ജീവിതത്തെ പന്താടരുത്. ഇന്ന് ചെയ്യുന്ന കാര്യങ്ങൾ നാളത്തെ ദുഃഖത്തിന് കാരണമാകാത്ത വിധത്തിൽ വേണം ജീവിക്കാൻ. ഏത് തീരുമാനമെടുക്കുമ്പോഴും തിങ്കിങ്, സ്റ്റാർട്ടിങ്, ഡൂയിങ്, എൻഡിങ്, ഇവാലുവേറ്റിങ്. തിങ്കിങ് ഏത് തീരുമാനമെടുക്കുന്നതിന് മുമ്പ് നല്ലവണ്ണം ചിന്തിക്കുക, എന്നിട്ട് സ്ലോലി മുമ്പോട്ട് പോവുക, എന്നിട്ട് ഡീപ്പായിട്ട് ഇൻവോൾവ് ചെയ്യുക, എന്നിട്ട് ആ വർക്ക് കംപ്ലീറ്റ് ചെയ്യുക, എന്നിട്ട് ഇവാലുവേറ്റ് ചെയ്യുക. എവിടെയൊക്കെ അഡീഷൻ, ഡെലീഷൻ, മോഡിഫിക്കേഷൻ, കറക്ഷൻ വരുത്തണമോ അവിടെ എല്ലാം വരുത്തണം. അഡീഷൻ, ഡെലീഷൻ, മോഡിഫിക്കേഷൻ, കറക്ഷൻ വരുത്തിയിട്ട് ധന്യമായ ജീവിതം നയിക്കാൻ നിങ്ങൾക്ക് ഓരോരുത്തർക്കും സാധിക്കട്ടെ എന്ന് പ്രാർത്ഥിച്ചുകൊണ്ട് വളരെ വളരെ സന്തോഷം തോന്നുന്നു. ഇവിടെ കയറിയപ്പോഴാണ് എന്നോട് പറഞ്ഞത് ദാമ്പത്യ ജീവിതത്തെക്കുറിച്ചാണ് ക്ലാസ് എന്ന്. ഏതായാലും നിങ്ങളെല്ലാവരും ശ്രദ്ധയോട് കൂടിയിരുന്നു. ഇനി ആസ് യൂഷ്വൽ ഏതെങ്കിലും ചോദ്യം ചോദിക്കാനുണ്ടോ നിങ്ങൾക്ക്? അങ്ങനെ ഒരു ചോദ്യം ഞാൻ ചോദിക്കാറില്ല, ചോദിച്ചിട്ട് പ്രയോജനമില്ല എന്ന് എനിക്കറിയാം. ചോദിക്കാനുണ്ടെങ്കിൽ ചോദിക്കാം, ഒരു 2 മിനിറ്റ് ഏത് ചോദ്യവും ചോദിക്കാം, ഒരു കുഴപ്പമില്ല. അറിയാവുന്നതാണെങ്കിൽ ആ ഉത്തരം പറയാം. ആരെങ്കിലും ചോദിക്കാൻ വേണ്ടി കാത്തിരിക്കേണ്ട, നിങ്ങൾക്ക് ധൈര്യമായിട്ട് ചോദിക്കാം. അവിടെയുണ്ടോ അറ്റത്ത്? ഏതായാലും ഒരു 10-15 മിനിറ്റ് ഞാനിവിടെ ഉണ്ടാവും. നമ്മുടെ കുറച്ച് ബുക്സും CDയും താഴെ വെച്ചിട്ടുണ്ടെന്ന് തോന്നുന്നു. വേണമെന്നുള്ളവർക്ക് അതെടുക്കാം, അതിന് ഫ്രീ അല്ല, പൈസയുണ്ട്. അത് പാക്ക് ചെയ്യുന്നവരെ ഞാൻ പുറത്തുണ്ടാവും. എന്തെങ്കിലും ചോദിക്കാനുണ്ടെങ്കിൽ നിങ്ങൾക്ക് ചോദിക്കാമെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് ധന്യമായ ഈ ഒരു ക്ലാസ്സിൽ നിങ്ങളുടെ മുമ്പിൽ വന്ന് ഇങ്ങനെ ഒരു വിഷയം സമർപ്പിക്കാൻ സാധിച്ചതിൽ സന്തോഷമുണ്ട്. ഇന്ന് മുതൽക്ക് നമ്മുടെ ജീവിതത്തിൽ കുറേ മാറ്റം ഉണ്ടാവട്ടെ. ഒരു 10-20 ദിവസം ആ മാറ്റത്തിലൂടെ കടന്നുപോയാൽ പിന്നെ ജീവിതം ഒരേ രീതിയിലാവും. ആദ്യത്തെ കുറച്ച് ദിവസങ്ങളിൽ ബുദ്ധിമുട്ടുണ്ടാവും, പിന്നെ ഇതൊന്നും ബുദ്ധിമുട്ടില്ല. പക്ഷേ ഓർമ്മിക്കുക, അമ്മയ്ക്കും അച്ഛനും നിങ്ങളോട് എങ്ങനെ വേണമെങ്കിലും പെരുമാറാൻ സ്വാതന്ത്ര്യമുണ്ട്, നിങ്ങൾക്ക് തിരിച്ചെങ്ങനെ വേണമെങ്കിലും പെരുമാറാൻ സ്വാതന്ത്ര്യമില്ല. അർത്ഥം മനസ്സിലായോ? അവരാണ് നിങ്ങളെ ഭൂമിയിലേക്ക് കൊണ്ടുവന്നത്. ആ റെസ്പെക്റ്റ് അവരോട് കൊടുത്ത് വേണം ജീവിക്കാൻ എന്നുകൂടി പറഞ്ഞുകൊണ്ട് ഈശ്വരന്മാരും ജഗതീശ്വരനും
நீங்கள் நல்கட்டே பிரார்த்திச்சு கொண்டு ஓரோ பிராவசியம் ஞானிவிட வரும்போதும் ஐடி கேரளாயில சௌகரியங்களும் சம்விதானங்களும் நிரந்தரம் வர்க்கிக்கதாயும் கூடனாயும் காணாறு வளரே சந்தோஷம் உண்டு. எத்த உஜ்ஜலமாக கம்பியூட்டர் செட்டப் இத்தையும் வித்யார்த்திகள் படிக்க ஏர் கண்டீஷன் செய்த முறி வளரே நிசாரமான ரீதி தொடங்கி தொடங்கி சுத்தியம் என்னும் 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 நன்மையிலேக்கு எத்தட்டே எது பிரார்த்திச்சு கொண்டு இது பிரின்சிப்பாலும் ஓனரும் சுகம் இல்லாது கிடக்கான. அப்போ அது தீர வைய சௌகரியம் உண்டாயிரத்தில் வந்தேனே என்னியச்சு. ஏதாயும் அது ஜீவிதம் உண்டாவட்டே எது பிரார்த்திக்கோ. பிரணாமம் பிரணாமம் பிரணாமம். நமஸ்தே.